நவ் வி சி பார்ட் 101 எக்ஸாம்பிள் 7th சாப்டர்ல இன்டெக்ரல் 0 டு பை பை 2 sin x by 1 plus cos ஸ்கொயர் dx. லாஸ்ட் டைம் நம்ம பார்த்து 6th சாப்டர் எக்ஸாம்பிள் சம்ஸ். நவ் வி ஆர் சீயிங் 7th சாப்டர் இன்டெக்ரல் கால்குலஸ்ல எக்ஸ்சைஸ் சம்ஸ் ஓவர் அண்ட் எக்ஸாம்பிள் சம் ஃபர்ஸ்ட் டு செகண்ட் இப்ப பார்க்க போறோம். இங்க இன்டெக்ரல் 0 டு பை இந்த ஃபார்முலா நமக்கு ஏற்கனவே பார்த்துருக்கோம். இன்டெக்ரல் ஏ டு பி fx dx equal to capital fb upper limit minus capital f இந்த இடத்துல a இன்டெகிரேட் பண்ணிட்டு நான் we are applying upper limit and lower limit. So இந்த ஃபார்ம் யூஸ் பண்ணி இந்த சம் சேர்க்கணும். So integral 0 to pi by 2 sin x 1 plus cos square here. Now substitute cos x equal to t. So differentiate பண்ண minus sin x dx equal to t t and the limit also will be getting same. So limit என்ன கொடுத்திருக்கு x y sorry x ஓட லிமிட் 0 then pi by 2. இப்ப நம்ம பாராமீட்டர் t ன்னு மாத்திட்டோம் இல்லையா. So t ன்னு மாத்தின பிற்பாடு லிமிட் என்னவாகும் cos 0 cos 0 1 so 1 next we are substituting cos pi by 2 so cos pi by 2 0 so it was 0 so when x limit is 0 pi by 2 அப்படின் இருந்தா t t இன் மாத்தின பிற்பாடு அதோட லிமிட் 1 0 அப்படினு வரும். Now you substitute integral 0 to pi by 2 அப்படி டைரக்டா சப்ளீட் பண்ணிக்கலாம். இங்க this equal to so this question equal to limit என்னாகும் 1 to 0 for sin x dx இந்த ரெண்டும் சேர்ந்து you are writing dt இங்க மைனஸ் இருக்கறதால அந்த மைனஸ் லயே அப்படியே இருக்கு மைனஸ் dt for sin x dx you are substituting dt இங்க மைனஸ் இருக்கறதால மைனஸ் dt then 1 plus cos x t னு வெச்சிட்டோம் clear so cos square x என்ன வரும் t square so t square take minus outside so equal to minus dt by 1 plus t square limit 1 to 0 we know the formula it is tan inverse a integral dx by 1 plus x square equal to tan inverse x. So in that way integral okay direct answer tan inverse instead of x you are writing t limit in our room 1 to 0 equal to your minus okay tan inverse 0 minus upper limit minus lower limit அந்த ஃபார்முலா படி upper limit minus lower limit then tan inverse 1 equal to minus tan inverse 0 0 then tan 45 1 we know tan 45 degree equal to 1 45 degree எப்படி நம்ம எழுதுறோம் tan pi by 4 180 by 4 45 degree yeah equal to 1 so tan 0 0 minus இதுல என்ன எழுதணும் pi by 4 this we are writing it as இந்த minus minus என்ன plus side so the answer is pi by 4 now we check the answer for that the answer is pi by 4 then next one this we have to do by integration by parts integration by parts பெர்னாலிஸ்னா அது இன்டகிரேஷன் பை பார்ட்ஸ் ஃபார்முலா என்ன இன்டகிரல் UdV ஈக்குவல் டு UV மைனஸ் இன்டகிரல் V du ஈக்குவல் டு U என்ன U ஈக்குவல் டு S so U instead of U you are writing S then integral dv equal to integral
e power x dx. Integral e power x dx. So integral d என்ன ஆயிரும், cancel ஆயிரும். அப்ப v equal to integral e power x என்ன வரும், e power x தான். இன்டெக்ரல் இ பவர் எக்ஸ் டிஎக்ஸ், இன்டெக்ரல் இ பவர் எக்ஸ் டிஎக்ஸ் இஸ் நத்திங் பட் இ பவர் எக்ஸ். ஸோ இதில் சப்ஸ்டிட் பண்ணுங்க. ஸோ இன்ஸ்டெட் ஆஃப் யூ எக்ஸ் தென் விக்கு பதிலாக இ பவர் எக்ஸ் மைனஸ் இன்டெக்ரல் ஃபார் வி ஆர் ரைட்டிங் இ பவர் எக்ஸ் தென் யூ ஈக்குவல் டு எக்ஸ்னா டியூ ஈக்குவல் டு டியூ மீன்ஸ் யூ ஆர் டிஃபரன்ஷியேட்டிங். So, du equal to u equal to s. So, du by dx. So, when I break it up, rather than one way. Equal to 1. So, du equal to dx. So, for du, you are writing dx. So, x into e power x minus e power x can e power x. So, limit to the middle of the middle. So, 0 to 1. ஈக்குவல் டு எக்ஸ் இன்டு இ பவர் எக்ஸ் மைனஸ் அப்பர் லிமிட் இ பவர் ஒன் மைனஸ் லோயர் லிமிட் ஜீரோ. ஸோ எக்ஸ் இன்டு இ பவர் எக்ஸ் மைனஸ் இ பவர் ஒன் இஸ் நத்திங் பட் இ பவர் ஜீரோ ஒன் கண்டே மைனஸ் இன்சைட். ஸோ எக்ஸ் இன்டு இ பவர் எக்ஸ் இது எக்ஸ் இன்டு இ பவர் எக்ஸ் மைனஸ் இ பிளஸ் ஒன். Now we get the answer for that. But the answer is 0 to 1. இங்கே இருக்கு நம்ம லிமிட் அப்ளை பண்ண இல்லையா. For that also your limit apply பண்ணும். So இங்கேயும் நம்ம லிமிட் அப்ளை பண்ணும். So 0 to 1. So when you substitute, so here also you substitute the limit 0 to 1, here 0 to 1. Now we apply upper limit. Apply upper limit பண்ணும்னே இன்னொரு 1. So 1, இங்கே e power 1, lower limit வேண்டும், 0 ஆயிடும். வேணா just you write it. Then minus, here upper limit 1, lower limit 0. So by e, nothing but e, minus, இந்த இடத்துல மைனஸ் உள்ள கொண்டு போறோம். இந்த மைனஸ் மைனஸ் என்ன ஆயிரும், பிளஸ் ஆயிரும். தென் இ பவர் ஜீரோ ஒன். ஸோ இ மைனஸ் இ கேன்சல். ஸோ த ஆன்சர் இஸ் ஒன். நோ த ஆன்சர் இஸ் ஒன். திஸ் ஆன்சர் இஸ் 5/4 அண்ட் திஸ் ஆன்சர் இஸ் 5 1. ஹியர் யூ ஆர் அப்ளைங் இன்டகிரேஷன் பை பார்ட்ஸ். இன்டகிரேஷன் பை பார்ட்ஸ் இன்டெகிரல் யூடிவி ஈக்குவல் டு யூவி மைனஸ் இன்டெகிரல் விடியு. ஸோ இந்த கால்குலேஷன் பண்ணி மறக்காம லிமிட்டை வந்து அப்ளை பண்ணு. தேங்க்ஸ்.